Hi friends, welcome to Elite Gamers Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் வீடியோ என்னன்னா ஃப்ரீ ஃபயரோட கிளாஸ் ஸ்குவாட் கேம் ப்ளே தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நிறையா கேமர்ஸ் இருப்பீங்க, அவங்க எல்லாம் பப்ஜியாக கூட இருக்கலாம். நான் ஃப்ரீ ஃபயர் தான் எனக்கு பிடிக்கும். அவங்க பார்க்கலாம். இதுதான் எலைட் கேமர்ஸோட ஃபர்ஸ்ட் வீடியோ. எலைட் கேமர்ஸ்னு நிறையா சேனல்ஸ் இருக்குது, என்ன நீங்கள் பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரில. இருந்தாலும் என்ன பார்த்தீங்கன்னா என்னை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ரொம்ப ஸ்பீச் கொடுக்க போகிறதில்ல, நான் டக்குன்னு கேமுக்குள்ளே போகிறேன். என் ஐடி REDream1707. அதுக்கடுத்து என் ஃப்ரெண்டோட நீங்கள் விளாடணும்னு நினச்சிங்கன்னா அவனோட ஐடி R1HITH774629L. அவனை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து அப்புறம் என்னோடய இன்னொரு ஐடி பார்த்திங்கன்னா நந்தன் ஆரின்ற ஐடி இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பெட் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து அமௌண்ட் எனக்கு இல்லை. அடுத்து நம்ம டக்குன்னு வீடியோக்குள்ளே போய்க்கலாம். ரைட் வாஸ் அப்கிரேட். என் ஃப்ரெண்டு இப்போ ஆன்லைனில் இருக்கான், அவனையும் நான் இன்வைட் பண்ணுறேன். இப்போ என் ஃப்ரெண்டும் ஆன்லைனில் இருக்கார், அவரையும் நான் இன்வைட் பண்ணிக்கிறேன். இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டக்குன்னு ஒரு கிளாஸ் போட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே யூஎஸ்பிலாம் வச்சுக்கணும் பாஸ். நம்ம எப்பயும் G18 வாங்குறது தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு இருக்காது. ஏன்னா அது டக்குன்னு ரீலோட் ஆகிருக்கும். அதுக்கடுத்து லைட்டாக ஷூட் ஆகிக்கிட்டே இருக்கும். M500 வாங்குறவங்களும் ஸ்கோப் எக்ஸ்பர்ட் தாங்க வந்துட்டுலாம் வாங்குங்க. நம்மளுக்கு ஸ்கோப்லாம் தெரியாது, ஆனால் நேராக போய் அடிக்கிறது மட்டும்தான் தெரியும். அதுக்கடுத்து மைக் செட் யாரெல்லாம் பார்ப்பீங்களோ எக்ஸாம்ஸ் வந்தீங்கலாம் வந்துருக்கு, நீங்கள் போய் பார்த்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு நினைக்கிறேன் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்கே பவரையும் நம்ம பண்ணியிருக்கோம், நம்ம டபுள் கில் பண்ணியிருக்கோம், நம்ம ட்ரிபிள் கில். நம்ம தான் ட்ரிபிள் கில் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வாங்க போகிற கன் ஷார்ட் கன் வாங்குறேன். ஏன்னா அது டக்குன்னு நம்ம ட்ரிபிள் 4 குவாட்ரா மாதிரி பண்ணோம். குவாட்ரானா இப்போ 17னா 17x5 அந்த மாதிரி போட்டு இதை நம்ம கிளிக் பண்ணோம். ஹெட்ஷாட் போட்டால் ஒரு புல்லெட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு 2 புல்லெட் தான். இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான கன். நம்ம ஓடுறதுக்கு ஃபாஸ்ட் வேணும்னா இப்படி கன்று கையில் எடுத்துகிட்டு இப்படி ஒன்றா தான் பரவாயில்ல. இந்த வாட்டி நம்ம டபுள் கில் நான் ஃபஸ்ட் பிளேட் எடுப்போம். நம்ம ஃப்ரீ ஃபயர் விளையாடும்போது நம்ம நம்பிக்கை இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் ஒருத்தன் போட்டான், நம்ம உங்ககிட்ட பேசிட்டு நானும் பண்ணிட்டேன். நம்ம யாராவது காப்பாற்றுவாங்களான்னு பார்த்தோம், இல்லை இந்த வாட்டி எல்லாருமே நான் போயிட்டாங்க. நம்ம இந்த மேட்ச் பேசிட்டு அவங்க எல்லாருமே நல்ல பிளேயர்ஸாக இந்த மேட்ச் அவங்க பேசிட்டனால இந்த மேட்ச் நல்லா எல்லாம் விளையாண்டுருக்காங்க. ஓ சிண்டி நல்லா விளாட்றாரு. பின்னாடி யாரோ வராங்கன்னு எனக்கு தோணுது.
சிண்டி பின்னாடி. சூப்பர் சிண்டி, கமான். நான் இது வரைக்கும் 3 கில் பண்ணியிருக்கேன், அவர் 1 கில் பண்ணியிருக்காரு. எல்லாமே ஒர்க் லெவலில் டயனோ தவிர டயாஸ் தவிர எல்லாருமே அடுத்து சிண்டியை போட்டாங்க. சிண்டி கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் விளாண்டுருந்தா நம்ம ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஷாட்கன் வாங்கிக்கலாம். இந்த ட்ரிக்கை எல்லோரும் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக இந்த மேட்ச் நம்ம ஜெயிக்க முடியும். இது என்னோடய ட்ரிக்குன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இந்த ட்ரிக்கை சொல்லித்தரேன். அப்புறம் ஃப்ரீ ஃபயர் ஹேக் பண்ணுறதுக்கு நான் ஒரு வெப்சைட் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். எல்லோரும் அதை டவுன்லோட் பண்ணி ஹேக் பண்ணிக்கோங்க. அன்லிமிட்டட் ஜெம்ஸ் இருக்கும். அது என்னென்னா 2 Roll Fundன்ற வெப்சைட், அது நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அவங்க மட்டும்தான் இங்கே இருக்கோம், யாரும் இங்கே இருக்க மாதிரி இருக்கு. போட்டால் விட்டுருவாங்க இந்த பக்கத்துலேருந்து போட்டாரே ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோன்னா நம்ம தான் வின். ஏடபிள்யூஎம் வாங்கலாமா இல்லை ஷார்ட்கன் வாங்கலாமா? ஷார்ட்கன் வாங்கியாச்சு. 800 இல்லைனா டெசர்ட் கிலோ வாங்கிக்கலாம். ஒரு 2 கிலோவாக வாங்கியாச்சு. 3 ஜெனடி வாங்கியிருக்கேன். ஷார்ட்கன் தான் நம்மளுக்கு பிடிக்கும். இங்கே ஒருத்தர் தேவலாம் புல்லட்ஸ் சிண்டி ஹை வந்து தேவலாம் புல்லட்ஸ் யூஸ் பண்ணிட்டுருக்காரு. இப்போ என்கிட்ட இருக்க பெட்டோட அமௌண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த உழைக்கிற மாதிரி அமௌண்ட் இருக்குது, அப்புறம் டைவ் அடிக்கிற மாதிரி ஒரு அமௌண்ட் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீட்டியோட நான் போகிறேன். போயிட்டேன். அவரை நான் போட்டேன். நீட்டியை நான் காப்பாற்றேன். அவர் எம்சியை தேய்ச்சிருந்தாரு, நான் வச்சுக்கிட்டேன். நம்ம நம்மளோட ஷார்ட்கன் அவர்கிட்ட போயிடுச்சு. ஷார்ட்கன் நம்மளுக்கு தேவை. இட்டே அடைச்சிட்டேன். இந்த மேட்ச்சில் நம்ம ஷார்ட்கன் சேஃப் கிடையாது. ஷார்ட்கன் வாங்கியாச்சு. டெசர்ட் கிலோ வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீதி 400க்கு ஜெனரடி வாங்கிக்கலாம். இந்த மேட்ச் நம்ம சப்போஸ் ஜெயிச்சோன்னா அமௌண்ட் போட வேணும். நானும் ஃப்ரெண்ட்ஸ் கையில் எப்படியும் பின்னான கண்ணு வச்சுருந்தீங்கன்னா அவங்க ஓடுறதுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யாரோ ஃப்ளாஷ் பேங்க் போட்டு நம்ம வெற்றி அடிப்போம்னு சொல்லிலாம் பண்ணிட்டுருக்காங்க. நான் தமிழ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நாமக்கல். இப்போ கொரோனா டைமில் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் வீட்டில். ஸ்டே ஹோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீட்டிலே இருங்க, சேஃபாக இருங்க. ரொம்ப பெரிய நோயாக போயிட்டுருக்கு இந்த கொரோனா. நான் நாமக்கல்லேருந்து பேசிட்டுருக்கேன். நாமக்கல் கேமர்ஸ். நாமக்கல் கேமர்ஸ் கமான் ஃப்ரெண்ட்ஸ். போட்ட அந்த மேட்ச் நம்ம வெற்றி வந்துடலாம். எல்லாத்தையும் போட்டாங்களே. கமான் ஆண்டியா வந்து போட்டிருங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மேலே அந்த ரூஃப் டாப்பில் இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அங்கே வந்து ஸ்கோப் போடுறதுக்கும் நிறையா பேர் இருக்காங்கல்ல. சிண்டிகைக்கு அஞ்சைடு ஆஃப்லைனில் இருக்காங்க. சூப்பர் சிண்டிகை அடிச்சிருக்காரு. நம்ம பூயா அடிச்சிட்டோம். சிண்டிகை
இப்போ நான் தான் ஹையஸ்ட் ஸ்கில்லு 6 கில் பண்ணியிருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஹேஷ்டாக் ஸ்டே ஹோம், கொரோனா ஃப்ரீ தமிழ்நாடு ஆகணும். இது ரொம்ப சைனாக்காரங்களோட சதியாக என்னன்னு தெரியல. எல்லோரும் கொஞ்சம் வீட்டிலேயே ஸ்டே ஹோம், எல்லாம் சேஃபாக இருங்க. தேங்க்யூ அண்ட் பை பை ஃப்ரம் Elite Gamers Tamil.